ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ட்ரக் இப்போ. என்ன ட்ரக் பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரெஸ்வாஸ் ட்ரை சிரப் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காம்போசிஷன் பற்றி பார்க்கலாம். காம்போசிஷன் ஆட் பண்ணிக்கோங்க பார்த்தீங்கன்னா, குளோரம்ஃபெனிகால் மேலேட்டும் லிவோட்ரோப்பமைன் தான் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு ட்ரக் தான் ஆட் பண்ணியிருக்காங்க இது சிரப்பில். இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரை காஃப் தான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, காஃப் வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அலர்ஜி ரியாக்ஷன்ஸும் அப்புறம் கெமிக்கல் மெசஞ்சர்ஸு பிளாக்கிங் எஃபெக்ட்ஸ்லாம் வந்து ரிலீஃப் பண்ணிவிடும். இப்போ வந்து ரன்னிங் நோஸு, ஸ்னீசிங், இச்சிங்கு, வாட்டரிங் ஐஸு அதெல்லாம் வந்து ரிலீஃப் பண்ணி விடுறதுக்காக தான் இந்த சிரப் வந்து ட்ரக் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெஸ்வாஸ் சிரப் வந்து எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, வித் ஃபுட்டு வித்தவுட் ஃபுட் எப்போலாம் எடுத்துக்கலாம். ஆனால் கரெக்டான டைம் இன்டர்வலில் தான் எடுத்துக்கணும். டோசேஜ் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணி தான் எடுத்துக்கணும். நம்ம தானாக எடுத்துக்கக்கூடாது. டோசேஜ் வந்து டிபெண்ட்ஸ் கண்டிஷன்ஸ் வந்து கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்துக்கணும். வந்து ஓவர் டோஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேறு எதனா சைட் எஃபெக்ட்ஸ் நடக்கும். இந்த மெடிசன் வந்து ரொம்ப நாள் எடுத்துக்கக்கூடாது. டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும் தான் எடுத்துக்கணும். அதுக்கு மீறி எடுத்திங்கன்னா வேறு எதனா ப்ராப்ளம்ஸ் நடக்கும். ட்ரீட்மெண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்லி சிம்டம்ஸ் தான் நடக்கும். என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப எடுத்துக்கிட்டா கூட அதுக்கப்புறம் ப்ராப்ளம்ஸ் நடக்கும். டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் எடுத்துக்கணும். இந்த மெடிசனை நம்ம தானாக எடுத்துக்கக்கூடாது. மெடிக்கல் ஷாப்பில் போய் கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடாது. இந்த ட்ரக் வந்து எடுத்துக்கும் போது சம் சைட் எஃபெக்ட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் டாக்டர்கிட்ட முன்னாடியே சொல்லிவிடுங்க. வாமிட்டிங் சென்சேஷனு, கான்ஸ்டிபேஷனு, ட்ரையிங் மவுத் வாஷ், அப்புறம் இம்பேர்மெண்ட் ஆஃப் லிஸ்னிங்கு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தால் கூட, ட்ரௌசினஸ்ஸு, அப்புறம் டிஃபிகல்ட் இன் ப்ரீத்திங்கு அது மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தால் டாக்டர்கிட்ட முன்னாடியே சொல்லிவிடுங்க. ஏன்னா வந்து இது டெம்பரரியாக தான் யூஸ் பண்ணோம். ரொம்ப நாளைக்கு எடுத்துக்கக்கூடாது. டைரக்ட் டாக்டர்கிட்ட வந்து ஸ்ட்ரெயிட்டாக போய் கேட்டு எடுத்துக்கூடாது. இந்த மெடிசன் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தூக்கம் வரும், அப்புறம் ட்ரௌசினஸ் ஆகும். இந்த ட்ரைவ் பண்ணும்போது இந்த ட்ரக் வந்து எடுத்துக்கும் போது மென்டல் ஃபோக்கஸாக இருக்கும், அப்புறம் தூக்கம் வரும். அதுக்காக வந்து நைட் டைமில் இதில் ட்ரைவ் பண்ணும்போது எடுத்துக்கூடாது. ட்ரிங்கிங் ஆல்கஹால் எடுத்துக்கும் போது இந்த ட்ரக் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப வந்து ஹெல்த் கண்டிஷன்ஸ் வந்து ரொம்ப பேட் ஆகிடும். அதனால் வந்து ஆல்கஹால் எடுத்துக்கும் போது இந்த ட்ரக் வந்து எடுத்துக்கக்கூடாது. இந்த ட்ரக் எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளூயிட் கண்டென்ட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கணும். அது மாதிரி வாட்டரி லிக்விடு அது மாதிரி இது வந்து எடுத்துக்கணும். நல்லா இந்த மெடிக்கேஷன்ஸ் எடுத்துக்கும் போது ஷார்ட் டைம் டியூரேஷனில் தான் எடுத்துக்கணும். லாங் டைம் டியூரேஷன் எடுத்திங்கன்னா வேறு எதனா ஹெல்த் கண்டிஷன்ஸ் இஷ்யூ ஆகும். செல்ஃப் மெடிக்கேஷன்ஸ் கிடையாது. இது டாக்டர் கன்சல்ட் பண்ணி தான் எடுத்துக்கணும். அதேமாதிரி ப்ரெக்னென்ட்டு, பிரெஸ்ட் ஃபீடிங் எடுத்துக்கும் போது டாக்டர்கிட்ட முன்னாடியே சொல்லிவிடுங்க. இப்போ வந்து ரெஸ்வாஸ் சிரப் வந்து யூசஸ் பற்றி பார்க்கலாம். இது வந்து மோஸ்ட்டாக வந்து ட்ரீட்மெண்ட் ஆஃப் ட்ரை காஃப் தான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. ட்ரீட்மெண்ட் பற்றி பார்க்கலாம். ட்ரை காஃப் இருக்கும்போது இந்த சிரப் எடுத்துக்கும் போது மியூக்கஸில் இருக்க வந்து நல்லா ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு நோ ஃபில்கம்ஸ் தான் ரிலீஃப் பண்ணிவிடும். இது வந்து சென்சேஷன் வந்து இச்சிங்காக இருக்கும். த்ரோட்டில் வந்து இச்சிங்கு, கோல்டு, ஃப்ளூ, அலர்ஜி அந்த மாதிரி த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ், இரிட்டேஷன்ஸ் அது மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தால் வந்து இந்த டாக்டர் வந்து இந்த ட்ரக் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ரெஸ்வாஸ் சிரப் வந்து சப்ரஸ் பண்ணுவோம். காஃபை வந்து நல்லா சப்ரஸ் பண்ணிவிட்டு இச்சிங் த்ரோட் வந்து நல்லா ரிலீஃப் பண்ணிவிடும். அதுக்கு தான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க இந்த சிரப்பை. இந்த வாட்டரிங் ஐஸு, அப்புறம் வந்து ஸ்னீசிங், ரன்னிங் நோஸு அது மாதிரி ப்ராப்ளம்ஸ் தான் இது வந்து மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. ரெஸ்வாஸ் சிரப் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்கிட்டு ஹாட் வாட்டரில் வந்து சால்ட் போட்டு நல்லா கார்கிள் பண்ணுங்கள். கார்கிள் பண்ணிட்டீங்கன்னா அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வந்து படிப்படியாக குறைஞ்சிரும். இப்போ சைட் எஃபெக்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். சைட் எஃபெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, பாடி வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும் இந்த ட்ரக் வந்து எடுத்துக்கும் போது. அதே டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்க தேவையில்லை, இந்த ட்ரக் வந்து எதனா சைட் எஃபெக்ட்ஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து காமனாக சைட் எஃபெக்ட்ஸ் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, வாமிட்டிங்காக இருக்கும், கான்ஸ்டிபேஷனாக இருக்கும், ட்ரைனஸ் இன் மவுத்தாக இருக்கும், ஸ்லீப்பிங்னஸாக இருக்கும், இம்பேர்மெண்ட் கோஆர்டினேஷனாக இருக்கும், ட்ரெஸ்ஸினஸாக இருக்கும், டிஃபிகல்ட்டி இன் ப்ரீத்திங்காக இருக்கும். இதுதான் மோஸ்ட்டாக சைட் எஃபெக்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ரெஸ்வாஸ் சிரப் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெடிசன் எடுத்துக்கும் போது டோசேஜ் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணி தான் எடுத்துக்கணும். நம்ம வந்து தானாக டோசேஜ் வந்து எடுத்துக்கக்கூடாது. அதேமாதிரி லேபிளை வந்து டைரக்ஷன் ஆஃப் யூசஸ் அதெல்லாம் படிச்சுட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து மெஷரிங் சிலிண்டர் இருக்கும், அந்த மெஷரிங் சிலிண்டரில் வந்து எவ்வளோ எம்எல்ஓ அதுக்கேற்ற மாதிரி டாக்டர் சொன்னாங்களோ அது மாதிரி எடுத்துக்கணும். நம்ம தானாக வந்து எக்ஸ்ட்ரா டோஸ் எடுத்துக்கிங்களா வேறு எதனா சைட் எஃபெக்ட்ஸ் நடக்கும். இந்த சிரப் எடுத்துக்கும் போது நல்லா ஷேக் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இந்த வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிரப்பு ரெண்டு மெடிசன் சேர்ந்துருக்கு. குளோரம்ஃபெனிகால் மேலேட்டும் லிவோட்ரோப்பமைன் தான் ரெண்டு மெடிசன் சேர்ந்துருக்கு. இது வந்து ட்ரை காஃப்க்கு வந்து மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க.
குளோரோஃபினிக்கல் வந்து ஆன்டி அலர்ஜெட்டிக் எஃபெக்ட் கொடுக்கும். இது வந்து அலர்ஜி ரியாக்ஷன்ஸ் வந்து காஃபை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு பிளாக்கிங் நோஸு, கெமிக்கல் மெசஞ்சர்ஸு, ஹிஸ்டமின்லாம் ரிலீஃப் பண்ணி விடுறதுக்காக தான் இந்த ட்ரக் வந்து யூஸ் பண்ணுறாங்க. லியோட்ரோபமைன் வந்து காஃப் சப்ரசன்ட்டு. அது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ரிலீஃப் த காஃபை வந்து ரிலீஃப் பண்ணிவிட்டு பிரெயினில் இருக்க சென்ட்ரஸ் லெவல்ஸ் வந்து ரிலீஃப் பண்ணி விட்டுதான். அதுதான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க இது இந்த ட்ரக்கு. இப்போ குயிக் டிப்ஸ் பற்றி பார்க்கலாம். குயிக் டிப்ஸ் பார்த்திங்கன்னா இது வந்து ரிலீஃப் சிரப்பை வந்து நல்லா ரிலீஃப் பண்ணிவிட்டு காஃப் வந்து சப்ரஸ் பண்ணுறதுக்காக தான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. மெஷரிங் சில்ட்ரெலாம் மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ஸ்கூப் மாதிரி இருக்கும். அந்த இதில் வந்து ரெகுலராக எடுத்துக்கணும். இந்த ட்ரக் எடுத்துக்கும் போது நல்லா லிக்விட் கண்டென்ட் வந்து நல்லா எடுத்துக்கணும், ஃப்ளூயிட் கண்டென்ட்டு. அப்போ தான் வந்து நல்லா சர்க்குலேட் ஆகி நல்லா ஒர்க் ஆகும் இந்த ட்ரக்கு. டவுசினஸ்ஸாக இருக்கும், ப்ரீசிங்னஸ்ஸாக இருக்கும். அந்த இதுதான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க, மோஸ்ட்டாக எடுத்துக்கிறது நைட் டைமில் ட்ரைவ் பண்ணும்போது. ஆல்கஹால் எடுத்துக்கும் போது இந்த ட்ரக்கு வந்து எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா வந்து ட்ரௌசினஸ் மோர் அதிகமாக இருக்கும். இது 7 டேஸ்க்கு மேலே இந்த ட்ரக் வந்து எடுத்துக்கக்கூடாது. எடுத்துக்கிட்டிங்கன்னா வேறு எதுனா ஃபீவராக இருக்கும், இல்லை ரேஷினஸ்ஸாக இருக்கும், ஹெட்டேக்காக இருக்கும். அது மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் நடக்கும். இல்லை சீரியஸ் கண்டிஷன்ஸ் வந்து எடுத்துக்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.